ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை நம்ம எப்படி வீட்டிலையே சரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் டீட்டெயில் ரெசிபி வேணும்னா ரிஃபானா ஸ்லைஸ்டு யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சேனல் நேமுக்கு கீழே டேக் பண்ணுறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாய்.